ஹாய் வெல்கம் பேக் டு களவாணி கேமர்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா கிராணி சாப்டர் 3 ட்ரெயின் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோ கிளம்பலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டக்குன்னு இதை திறந்துட்டு பேஸ்மெண்ட்டில் போய் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். கிராணி 1 and 2 இருக்கிற மாதிரி ஈஸியாக திறக்கிற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். வந்தம்மா திறந்தம்மா கிளம்புனம்மான் இருக்கும். அந்த வேஸ்ட் ரூமில் ஒன்றும் இல்லை. அப்படியே கீழே போவோம். கீழே போனால் அந்த மிஷின் இருக்கும், இது வேறு கற்றும். அதுக்கப்புறம் அந்த கங்கணம் கிளவி கீழே வருவாங்க. அப்படியே நம்ம மேலே ஓடிடலாம். அப்போது வெப்பன் கீ ஆரம்பமே சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம மேலே போயிடுவோம். மேலே போயிட்டு அந்த இதில் ஒழிஞ்சுப்போங்க போடுக்குள்ளே. அங்கே ஐயோ ஐயோ ஆயிட்டுங்க. கிளம்பி வந்துடக்கூடாது. ஐயோ இந்த ஸ்லெண்ட்ரினா வேறு. கிளவி கீழே போயிட்டா. அப்படியே அவள் மேலே போனோன்னே அப்படியே நம்மளும் மேலே ஓடிடுவோம். அதான் அப்போதைக்கு என்னோடய பிளான். வந்து மேலே போயிட்டா அப்படியே நம்ம லைஸ் கேப்பில் மேலே தெரிச்சு விடுவோம். கிளம்பி மட்டும் ரிட்டர்ன் வந்துடக்கூடாது. கரெக்டாக ஓப்பன் பண்ண வண்டியில் அடிச்சிடுவோம். ஐயோ ஐயோ நீந்தி ஸ்லெண்ட்ரினா வேறு கடுப்பு ஏற்றிக்கிட்டு இருக்கா. கிளம்பி இங்கிட்டு வர வைப்போம். ஒரு வாட்டி செக் பண்ணிப்போம். அந்த சைடு போயிட்டான்ட்டு ஒரு வாட்டி ட்ராப் பண்ணி கீழே ட்ராப் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். கீழே தான் இருக்கா. இப்போ அந்த சைடு போட்டு மேலே தெரிக்க வேண்டியதான். தெரிப்பதில் எக்ஸ்பர்ட் நம்ம. அப்படி ஓடிடுவோம். மொத்தம் ஒன்றுமே இல்லை. அப்படியே மேலே போயிட்டு இங்கே என்ன இருக்குது, இங்கே ஒன்றுமே இல்லைங்க. அடுத்து இந்த வெப்பன் கீ போட்டு வெப்பன் எடுத்துட்டோம். அடுத்து இந்த ரூம் மேலே போயிடுவோம். மேலே போயிட்டு இது கீழே ட்ராப் பண்ணி கீழே போய் கல்லை பொறுக்கி வைப்போம். பார்த்தா ட்ரெயின் காக்காட்ட ட்ரெயினுக்கு இருந்துச்சு. ட்ரெயின் கீ கிடச்சிருச்சு. இன்னும் ஆக்சிலேட்டர் ட்ரெயின் எலக்ட்ரிக்கல் சுவிட்சு அப்புறம் காயின், இது 3 தான் தேவை. காயின் வந்து கோகனட்டில் இருக்கலாம். கோகனட் எங்கே இருக்குதுன்னு தெரில. இப்படியே இப்போ கீழே வந்தாச்சு. அந்த கல்லெல்லாம் பொறுக்க ஆரம்பிப்போம். பார்த்திங்கன்னா இங்கே பிளாங்க் இருக்குது. அப்புறமா அந்த நோட்டீஸ் பண்ணிட்டாச்சு. அப்புறமா அந்த எடுத்துக்கலாம். இங்கே யாரோ இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் யாரும் இல்லை. ஐ திங்க் ஸோ கிழமை வெளில இருக்கிற மாதிரி தோணுது. இல்லைங்க, கிளவி இருக்காங்க, போட்டு சொல்லிடுவோங்க. நாங்கள்லாம் யாருன்னு தெரியுமால. ஐயோ 2 காலம் போச்சு. ஸோ அந்த ஸ்லெண்ட்ரினா தொல்லை வேறு. ஃபஸ்ட்டு இந்த ஸ்லெண்ட்ரினா வேதாக பண்ணி ஆகணும். ஐ திங்க் ஸோ ஸ்லெண்ட்ரினா வந்து அந்த டைனிங் ரூமில் இருக்க கபோர்டுக்குள்ளே இல்லாட்டி அந்த செட்டில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். செட்கி தேவை. மேட்சிக் கிடச்சிருச்சு. அடுத்து இங்கே வேறு ஒன்றுமே, இங்கே ஒன்றும் இல்லை, இங்கேயும் ஒன்றும் இல்லை. ஸோ இங்கே எதுலேயுமே ஒன்றுமே இல்லைங்க. ஐ திங்க் ஸோ இதில் தான் இருக்கும். ஸோ இதுலேயும் இல்லை. ஒரு புல்லட் வச்சுட்டு ஏமாற்றிட்டாங்கண்ணே. ஸோ சேட். அப்படியே மேலே ஓடிடுவோம். இங்கே ஸோ கடுப்பாக இருக்குங்க. டக்குன்னு தப்பிப்போம். கார் டிக்கியில் தான் இருக்கலாம். கார் டிக்கியில் கூட டெடி இருக்கலாம். ஃபஸ்ட் நம்ம வந்த வேலையை ஒழுங்காக முடிச்சு விட்ருவோம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் போட்டுருங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அப்படி எலக்ட்ரிசிட்டியும் கிடச்சிருச்சு. நம்மளுக்கு வந்து ஆக்சிலேட்டர் கிடைக்கணும். இந்த கொக்கனட்டை மேலேருந்து கீழே போட்டுரும். அதுக்கப்புறம் எப்போ கீழே போகிறோமோ அப்போ போய் அதை கட் பண்ணிப்போம். அடுத்து இன்னும் நம்ம பிளாங்க் தேவை. அந்த பிளாங்க் போட்டு அந்த ரூமில் இருக்கலாம். ஒரு வேளை ஆக்சிலேட்டராக இருக்கலாம், பிரிட்ஜ் கிராங்க் இருக்கலாம், ஃபியூஸ் கூட இருக்கலாம். நம்ம ராசிப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். இங்கே ஸ்டோன் இருக்குது. அப்படியே ஓனாட்டு பொங்க எடுக்க முடியலங்க. ஸோ இங்கே ஒன்று இருக்குது. இதாச்சும் எடுக்க முடியுமா? எடுத்தாச்சு. அப்படியே மேலே போய் போட்டு தப்பிக்க வேண்டியதான். ஐயோ இந்த சிலிண்ட்ரினா வேறு கடுப்பு ஏற்றிக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கேன். ஆக்சிலேட்டர் கிடச்சி சூப்பரு. இன்னும் நம்மளுக்கு வந்து என்ன கேட்குன்னா ட்ரெயின் கீ மட்டும்தான். ட்ரெயின் கீயும் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சு அது எடுக்க தான் வழி இல்லை. ஐயோ இது ஒரு ஓப்பன் பண்ணலையே. ஐ திங்க் ஸோ கிளம்பி எங்கே இருக்கான்ட்டு. இங்கே தான் இருக்கா டெடி.
இல்லைங்க ரெடி இல்லைங்க, அப்படியே கீழே போக வேண்டியது தான். அந்த கோகோனட்டை வெட்டி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஐ திங்க் ஸோ சேஃப் கீ இல்லை காயின் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சில நேரம் பேட்லாக் கீ கூட கிடைக்கலாம். நம்ம காயின் வேணும்னு அப்படி காயின் கிடச்சிருச்சு, அவ்வளோதான். நம்மளுக்கு ட்ரெயின் கீ மட்டும்தான் தேவை. அது எடுக்க லாகு தேவை. லாகு எங்கே இருக்குன்னு தெரில. இப்போ மேலே போய்க்கலாம். ஐயோ, ஸோ இது வேறு ஒழுங்கு உள்ளே போக மாட்டேங்குங்க. ஓ, இப்படி இறங்கி போயிடும். நம்ம செத்தாலும் பரவாயில்ல, இப்படி ஓப்பன் பண்ணிட்டு போயிடும். டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டு சல்லுன்னு போயிடும். எங்க அந்த கிழனை பார்த்தா சிரிப்பாக இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் அவன் தூங்க போதும் அடி வாங்குறான். அடுத்து அந்த கிளவி வரும், அடுத்து அந்த கிளவியை போட்டுருவான்னு எனக்கு அந்த குடும்பத்தை பார்த்தோட ரொம்ப சிரிப்பாக வருதுங்க. ஐயோ ஐயோ, அடுத்து அந்த கிளவி வரா. ஸோ ரொம்ப பாவங்க அந்த குடும்பம். அடுத்து இந்த காக்காவை தான் போட்டு தள்ளணுன்னு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு ட்ரெயின் கீ கிடைக்கும். அந்த லாகு வேறு எங்கே இருக்குதுன்னு தெரில, அது வேறு கண்டுபிடிக்கணும். அதுக்கு பதிலாக நம்ம கன் வச்சு கொண்டுருவோம், அவ்வளோதான். ஸோ சிம்பிள். டக்குன்னு ஓப்பன் பண்ணி இது போட்டு 1 2 3 ஆன் பண்ணிட்டு நம்ம காயின் தேவை ஓப்பன் பண்ணுறதுக்கு. அப்புறம் காயினை போட்டு ஆக்சிலேட்டரு ட்ரெயின் கீ எல்லாத்தையும் போட்டு தப்பிச்சிருவாங்க. ஃபஸ்ட் இந்த கன் எடுத்துப்போம். கன் எடுத்து ரீலோட் பண்ணிட்டு வச்சுப்போம். இங்கே இருக்குது, இங்கே சேஃப்கி இருக்குங்க. ஓகேங்க, இங்கே ரீலோட் பண்ணிட்டு இங்கே இப்போ அப்படி போட்டுருவோம். அடுத்து இந்த காயின் கீங்கிற மாதிரி காயின் எடுத்துகிட்டு டிக்கெட் எடுத்துருவோம். டிக்கெட்டு எடுத்துகிட்டு அதை ஓப்பன் பண்ணி விட்ருவோம். அடுத்து ஆக்சிலேட்டர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து கன் எடுத்து போட்டுருவோம். அவ்வளோதான், டிக்கெட் எடுத்தாச்சு. அடுத்து மேலே போவோம். இங்கே ஏதோ பார்த்த மாதிரி ஆக்சிலேட்டர் இருக்குது. ஆக்சிலேட்டர் எடுத்து மாட்டிடுவோம். கீழே போயிடுவோம். அப்படியே போயிட்டு மாட்டிட்டு அடுத்து காக்காவை கொல்ல வேண்டியதான் நம்ம வேலை. இந்த என் டிக்கெட்டு பார்த்துக்கோ இருக்குது, ஓப்பன் பண்ணி விடு. ஓப்பன் பண்ணுற மாதிரிலாம் ஓப்பன் பண்ணிடுச்சு. அந்த பயம் இருக்குல்ல, அது கத்தவும் கத்தாது. நம்ம என்ன டிக்கெட் இருக்குங்க நம்மகிட்ட, டிக்கெட் இருக்கு. ஐயோ கிளவே, கோல்மால் எப்படி வந்தான், கொன்னோம்ல நம்ம. அது எப்படி 2 நிமிஷம் முடிஞ்சிச்சா? இது வேறு இங்கே ஆளை காணோம். போயிட்டான் படப்பட்டு நம்ம மேலே ஜம்முன்னு ஓடிடுவோம். இங்கே கிளம்பி இங்கே தான் இருக்கான். அப்படியே நம்மள அவன் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போயிடலாம். போயிட்டாங்க. அப்படியே நம்ம மேலே ஓடிடுவோம். ஓடி போயிட்டு கன் எடுப்போம், பொறுமையாக போவோம். ஐயோ அந்த கிழமை பார்த்துட்டாங்க. ஐயோ போச்சுங்க. இப்படி இங்கே உடஞ்சிப்போம் நல்லா. எல்லாம் அப்படியே எட்டி பார்ப்பான். இல்லை யாருமே இல்லைங்க. அப்படியே ஓடிடும், தெரிச்சிடும். எங்கே கிளம்பி வந்துட்டாங்க. ஸோ எங்கே கடுப்பு ஏற்றுறாங்க. ஒரு மனுஷனை தப்பிக்க விடுறாங்களா? அவள் போனால் அந்த லைஸ் கேப்பில் மேலே ஓடிடுவான். ஓடி ஓடுறான், கைப்பில்லை. அவ்வளோதான். இல்லைங்க, அப்படியே சூப்பருங்க. அப்படியே அந்த கண்ணை எடுத்துகிட்டு மண்டையாக பழக்க வேண்டியது தான், ஒவ்வொருத்தர் மண்டையாக. ஃபஸ்ட் அந்த கிளவி அடுத்து தான் காக்கா. மாட்டுறாங்களான்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். மாட்டலனா டேரெக்டாக கிளவன் வந்துட்டான். கிளவனை சுட்டதை பார்த்து கிளவி வருவா. அப்புறம் போட்டு தள்ளிட்டு காக்கா. ஐயோ ஐயோ, எங்கே தெரியாமல் மாறி சுட்டேங்க. ஐயோ, இங்கே ஒரு புல்லட் இருக்கு. இப்போ வாட்டியே
மேலே ஓடிடுவோம். மேலே போய்ட்டு காக்கா கொல்றதா நம்ம வேலை. வர மாதிரி தெரில. இந்த ரூமில் போயிட்டு ஃபஸ்ட்டு ரீலோட் பண்ணிப்போம். ஐயோ, ஸோ இது வேறு. ரீலோட் பண்ணிட்டு ஒரு பிஜிஎம் போடுவோம். டன் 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 டன். அதை பற்றி கலைய வருவா, என்னடா என்னோட பியானோலேயே போடுற, உனக்கு எவ்வளோ தைரியம் அப்படின்ட்டு போட்டு தெரியாச்சு. இந்த அவமானம் உனக்கு தேவையா கிளவி? சவனே, நீ போயிருந்தா நீ உயிரோட ஆச்சு இருந்துருக்கலாம். இந்த ட்ரெயினுக்கு எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு கிளம்பணும். இவங்ககிட்டலாம் இருந்தால் நம்மளுக்கு இருக்கு மெண்டல் ஆக்கிடுவாங்க. சரியா? அப்படியே நம்ம கிளம்பிடுவோம். இப்போ புதரில் குளிச்சு போவோம். செத்து போயிடுவோம். அப்படியே மெல்ல போயிட்டு ட்ரெயின் கீயை போட்டு ட்ரெயின் ஆன் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியது தான். அவ்வளோதான் நம்ம வேலை. ஸோ சிம்பிள். நான் ரோபோட்டு சௌக்கியமாக போயிட்டு வா, உன்னை கொல்ல தான் எனக்கு தெரியாது, உன்னை மட்டும்தான் உயிரோடு விட்டுட்டு போகிறேன். அப்படியே கிளம்பிடுவோம். போட்டாச்சுங்க, நொறுக்கிட்டாச்சு. அடுத்து ஆக்சிலேட்டர் போட்டு திருக்கி விட்டு வண்டியை பின்னாடி எடுத்து ஃபஸ்ட்டு கீரில் போட்டு வண்டியை முறுக்கி வண்டி கிளம்பிருச்சுங்க. அல்டிமேட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த பெல் ஐக்கான் ஆன் பண்ணிடுங்க. டாட்டா பாய் பாய், see you next video.